ஹாய் கைஸ். இன்றைக்கி நான் வந்து பேச போகிறது வந்து ஒரு ஸ்பெஷலான ரிப்பேரிங் கேஸ் பற்றி. எங்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க. அவங்க வந்து 2 years பிஃபோர் வந்து சென்னையில் ஒரு நல்லா வெல்நோன் கிளினிக்கில் ஹெச்டி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அவங்களுக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு 3500 கிராஃப்ஸ் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் 1.30 lakhs சார்ஜஸ் பண்ணியிருக்காங்க அந்த சர்ஜரிக்கு. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா யூ வில் பி ரியலி ஷாக். நாங்கள் அந்த ஃபோட்டோஸ் பின்னாடி போடுறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தயவு செஞ்சு ரிப்ளை பண்ணுங்கள். அது என்ன இருக்குது, எப்படி இருக்குது, ரியலாகவே அது ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டா இல்லைன்னு. யூ வில் வெயிட் ஃபார் யூர் கமெண்ட்ஸ். ஃபோட்டோஸ் பார்த்தீங்கல்ல, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் தான். எனக்கு தெரிஞ்சு தட் இஸ் ஏ கம்ப்ளீட்லி ராங் டிரான்ஸ்பிளான்ட். இப்போ டிரான்ஸ்பிளான்டே பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அது கம்ப்ளீட்டாக எடுக்க போகிறோம். தப்பான வச்சு டிரான்ஸ்பிளான்ட் பண்ண அந்த ஒரு கிராஃப்ட்ஸும் சிங்கிளாக எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு புதுசாக அவங்க ஹேர்லைன் க்ரியேட் பண்ண போகிறோம். ஒரு புதுசாக பர்ஃபெக்டான ஹேர்லைன் ஹெச்டி பண்ண போகிறோம். எடுத்த கிராஃப்ட்ஸ் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு கூட நீங்கள் அழகாக ஈஸியாக பார்க்கலாம். அதை நாங்கள் அலைன் பண்ணி வைக்கிறோம். நீங்கள் பாருங்கள், அதை சொன்ன மாதிரி 3000+ கிராஃப்ட்ஸ் செஞ்சுருக்காங்களா இல்லையான்னு நீங்களே கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. ஓகே கைஸ், ஸ்லோவாக ப்ராப்பராக தப்பான கிராஃப்ட்ஸை எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணதை நாங்கள் எங்கள் மெத்தடில் வந்து ப்ராப்பராக அலைன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பஞ்சஸை பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சில் 10 கிராஃப்ட்ஸ் இருக்கும். ஸோ தட் நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் இருக்கிறது வந்து எல்லாமே மல்டிபிள் 3, 2, கீழே இருக்கிறது தான் சிங்கிளான கிராஃப்ட்ஸ். அதாவது அவங்க வச்சுருக்க ஆங்கிள் எல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் எல்லாமே மல்டிபிள் வச்சுருக்காங்க. ஸோ அது காட்டுறதுக்காக தான் ஃப்ரண்ட்டில் மல்டிபிள்ஸ் இருக்குது, அது கீழே இன்னும் மல்டிபிள் இருக்குது. இதுதான் சிங்கிள். திஸ் ஆல் த மல்டிபிள் கிராஃப்ட்ஸ் 3, 2 எல்லாம் ரொம்ப தப்பாக வச்சுருக்காங்க ஆங்கிள்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இதோட அந்த ப்ரொசீஜர் முடிஞ்சு போச்சு. தப்பான இருந்த ஆங்கிள், டைரெக்ஷன்ஸ் உள்ள கிராஃப்ட்ஸ், தேவையில்லாத கிராஃப்ட்ஸ்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் பண்ண போகிறது வந்து ரிப்பேரிங் கேஸ். இப்போ அவருக்கு வந்து நாங்கள் ப்ராப்பராக ஆங்கிள், டைரெக்ஷனோட ப்ராப்பர் ஹெச்டி பண்ண போகிறோம். ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் டிஹெச்ஐ மெத்தடில் பண்ண போகிறோம். இதோட கம்ப்ளீட் வீடியோ, ரெஸ்ட் வீடியோ வந்து 3 daysக்கு அப்புறம் அப்லோட் பண்ணுறேன். அப்போ நீங்கள் பார்க்கலாம் ப்ராப்பர் நேச்சுரல் ஆங்கிள், டைரெக்ஷனில் எப்படி ஹெச்டி பண்ணணும், எப்படி பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. கைஸ், தேங்க்யூ.